அன்பு தமிழ் இன்ஜினியர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் பார்த்த மாதிரி இப்போ மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ஐடிஐ படித்தாலும் சரி, மெக்கானிக்கல்னா ஐடிஐயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன், வெல்டர், டர்னர், மெஷினிஸ்ட், இந்த மாதிரி ஐடிஐயில் என்ன ட்ரேடு படிச்சிருந்தாலும் சரி அவங்க இந்த கோர்ஸை கண்டினியூ பண்ணலாம். அது போக டிப்ளமோ மெக்கானிக்கல், பிஇ மெக்கானிக்கல், இந்த மெக்கானிக்கல் ட்ரேட் படித்தவருக்கான இந்த மாடியூலை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த மாடியூலோட பேர் HVAC. HVAC அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஹீட்டிங், வென்டிலேஷன்ஸ் அண்ட் ஏர் கண்டிஷனிங். ஒரு இடத்த நம்ம கூல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஏர் கண்டிஷனிங் தேவைப்படுது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஏரை நம்ம பாஸ் பண்ணணும்னா அதுக்கு வென்டிலேஷன், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. அதே மாதிரி ஹீட் பண்ணணும், நமக்கு ஹாட் வாட்டர் வேணும் அப்படின்னா ஹீட்டிங். ஸோ பேசிக்கலி ஹீட்டிங், வென்டிலேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங்க அதோட பேசிக்ஸை பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். எதுக்காக இந்த ஹீட்டிங், வென்டிலேஷன்ஸ் அண்ட் ஏர் கண்டிஷனிங் யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா, ஏதாவது ஒரு இடத்த நம்ம கம்ஃபர்டபுளாக ஆக்கணும். ஒரு கெஸ்ட் ரூம்பை கம்ஃபர்டபுளாக ஆக்கணும், இல்லை ஒரு ஒர்க் ஷாப்பை கம்ஃபர்டபுளாக ஆக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு அதை கம்ஃபர்டபுளாக ஆக்குறதுக்கு இந்த ஹீட்டிங், வென்டிலேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் அப்படிங்கிற சிஸ்டம் தேவைப்படுது. இப்போ நம்ம இந்த HVAC ப்ராசஸில் என்னென்ன ப்ராசஸ் இருக்கு, அதாவது பல விதமான ப்ராசஸ் இருக்கு. அதை நம்ம ஹீட்டிங், கூலிங், ஹியூமிடிஃபையிங், டீஹியூமிடிஃபையிங், கிளீனிங், வென்டிலேட்டிங், ஏர் மூமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம். இதுல ஒண்ணுன்னா நம்ம பார்க்கலாம். ஹீட்டிங்னா என்ன? ஹீட்டிங் அப்படிங்கிறது ஆடிங் தி தெர்மல் எனர்ஜி. ஒரு கண்டிஷன் ஸ்பேஸ் இருக்கு, அந்த கண்டிஷன்ஸை நம்ம ஆட் பண்றோம். தெர்மல் எனர்ஜியை ஆட் பண்றதுக்கு பேர் ஹீட்டிங்னு சொல்றோம். என்ன பர்பஸ்க்காக இந்த ஹீட்டிங் பண்றோம்னா டு ரைஸ் அண்ட் மெயின்டைன் தி டெம்பரேச்சர். ஒரு இடத்துல நமக்கு கோல்டு பிரதேசமா இருக்கு, கோல்டு கண்ட்ரிஸா இருக்கு. அப்போ ஜெர்மன் மாதிரி ஒரு கோல்டு பிளேஸ், இப்போ அங்க என்ன பண்ணணும், அங்க நமக்கு ஹீட்டிங் தான் பண்ணணும். அப்போ ஹாட் வாட்டர் நம்ம ஹீட் பண்ணி அந்த ஹாட் வாட்டரை ஃபேன் காயில் யூனிட்டுக்குள்ள சர்க்குலேட் பண்ணி ஏர், அந்த ரூமோட ஏரை நம்ம ஹீட்டிங்காக கொடுப்போம். அந்த மாதிரி பண்ற ப்ராசஸ்க்கு பேர் தான் ஹீட்டிங்னு பேர். கூலிங், நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு எந்த ஸ்பேஸ்னாலும் ரொம்ப ஹாட்டாக இருக்குது. நமக்கு ஹியூமன் கம்ஃபர்ட்டுங்கிறது 23 டிகிரி செல்சியஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ். இப்போ நமக்கு இங்கே 32, 34 இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ரிமூவிங் இந்த ஹாட், ரிமூவிங் ஏ தெர்மல் எனர்ஜி ஃப்ரம் தி கண்டிஷன் ஸ்பேஸ். அதாவது ஹீட்டை நம்மளுடைய ரூம்ல இருக்க ஹீட்டை எடுத்து நம்மளோட அவுட்டோர் யூனிட் வழியாக வெளியில கொண்டு போய் விட்டுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்பிளிட் ஏசி இருக்கு, என்ன பண்ணுது, ஸ்பிளிட் ஏசி உங்க ரூமோடக்குள்ள இன்டோர் யூனிட் வழியா உங்களுக்கு ஏர் கண்டிஷன் கூல்டு ஏரை கொடுக்கும். வெளியில நீங்க போய் கண்டென்சர்ல போய் கையை வச்சு பார்த்தீங்கன்னா அங்க ஹாட் ஏரை வெளியில போகும். எந்த அளவுக்கு கூலிங் எனர்ஜி உங்களுக்கு உள்ள கொடுக்குதோ அந்த அளவு ஹீட்டை வெளியில அது கொடுக்குது. அப்ப இதுக்கு பேர் கூலிங்னு பேர். அப்ப பேசிக்கலி இதோட பர்பஸ் என்னன்னா லோயர் ஆர் மெயின்டைன் தி டெம்பரேச்சர் ஆஃப் தி ஸ்பேஸ். நமக்கு தேவையான கம்ஃபர்ட் லோயர் லெவலில் மெயின்டைன் பண்றதுக்காக செய்யற ப்ராசஸ்க்கு பேர் தான் கூலிங்னு பேர். குமிடிஃபையிங் அப்படிங்கிறது நமக்கு இப்போ வாட்டர் வேப்பர், சாதாரணமாக ஏரில் பார்த்தீங்கன்னா வாட்டர் வேப்பர் அதிகமாக இருக்கும். இந்த வாட்டர் வேப்பரை நம்ம ரிமூவ் பண்ணணும். அப்படின்னு ரிமூவ் பண்ணுறதுக்கும் தேவைப்படலாம். இல்லை நமக்கு இந்த வாட்டர் வேப்பர் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா ட்ரையாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் அது ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம், RH சொல்லுவோம். அப்போ நம்ம இதுக்குன்னு சொல்லி தனியாகவே இப்போ டிஜிட்டல் மீட்டர்ஸ் இருக்குது. அதில் பார்த்தோம்னா ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி 30 இருக்குது, ஆனால் நமக்கு 60 வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், வாட்டர் வேப்பர் நம்ம அந்த ஏரோட ஆட் பண்ணணும். அப்போ இந்த பர்பஸ் ஆஃப் தி ஹியூமிடிஃபையிங்கோட பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா டு மெயின்டைன் தி மாய்ச்சர் கண்டென்ட். அதாவது மெயினாக நம்ம ரைஸ் பண்ணும், ரைஸ் ஆர் மெயின்டைன் தி மாய்ச்சர் கண்டென்ட் ஆஃப் தி ஏர். அதான் ஹியூமிடிஃபையிங் ப்ராசஸ் பேர். டீஹியூமிடிஃபையிங், அந்த ஹியூமிடிஃபையிங் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட். எப்படி ஹீட்டிங்க்கு ஆப்போசிட் கூலிங், அதே மாதிரி ஹியூமிடிஃபையிங்க்கு ஆப்போசிட் டீஹியூமிடிஃபையிங். இங்கே என்ன பண்ணுறோம், அதிகமாக இருக்குது. இப்போ ஷீஷோர்ஸ் பக்கத்தில், இப்போ மும்பை எடுத்துக்கிறீங்க, இல்லை சென்னை எடுத்துக்கிறீங்க, இங்கே ஷீஷோர்ஸ் இருக்கிறதுனால அதிகமாக இருக்கும் ஏரோட ஹியூமிடிட்டி லெவல். அப்போ அந்த ஹியூமிடிட்டி லெவலை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்காக டீஹியூமிடிஃபிகேஷன் ஒரு ப்ராசஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு பேர் தான் டீஹியூமிடிஃபிகேஷன். அப்போ டீஹியூமிடிஃபிகேஷன் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா டு
லோயர் ஆர் மெயின்டைன் தி மாய்ச்சர் கண்டென்ட். நமக்கு வந்து ஹியூமிடிஃபிகேஷன் RH வந்து 80 இருக்கு, அதை நம்ம வந்து 55க்கு கொண்டு வர்றோம், குறைக்கிறோம். அப்ப ஏர்ல இருக்கிற மாய்ச்சரை நம்ம ரிமூவ் பண்றோம். அந்த மாதிரி நம்ம மாய்ச்சரை ரிமூவ் பண்றதுக்கு பேரு டீஹியூமிடிஃபைங் பேரு. கிளீனிங், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிளீனிங் சாதாரணமா ஏர் வந்து ஒரு ஃபில்டர் வழியா பாஸ் ஆகும். அப்ப என்ன ஆகும், அதுல இருக்கிற பயாலஜிக்கல் கண்டாமினன்ஸ், பார்ட்டிகுலேட்ஸ், இது எல்லாமே டஸ்ட், இது எல்லாம் அதுல டெபாசிட் ஆயிரும். இந்த மாதிரி டெபாசிட் ஆகுறது எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணணும். அப்ப இந்த கிளீனிங்கிறது வந்து டு இம்ப்ரூவ் ஆர் மெயின்டைன் தி ஏர் குவாலிட்டி. நம்ம வந்து இந்த ஃபில்டர்ஸ் இதுல சரியா நம்ம கிளீன் பண்ணி நம்ம மெயின்டைன் பண்ணலைன்னா நம்மளுடைய ஏர் கண்டாமினேட் ஆயிரும். இல்ல ஃபில்டரே இல்லாம நம்ம ஒரு HVAC யூனிட்டை ரன் பண்ணோம்னாலும் அங்கேயும் எல்லா டஸ்ட் பார்ட்டிகுலேட்ஸும் உள்ள வந்துடும். அதனால இந்த கிளீனிங் இஸ் a வெரி இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ். வென்டிலேட்டிங், ஒரு கன்ஃபைன்ட், ஒரு க்ளோஸ்டு பிளேஸ் எடுத்துக்கிறோம். ஒரு ரூம் இருக்கு, அது எல்லா பக்கத்துலையும் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ அந்த ரூம்குள்ள ஏரு அங்க மட்டுமே சர்க்குலேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்க விண்டோ ஏசி இருந்தாலும் சரி, இல்ல ஸ்பிளிட் ஏசி இருந்தாலும் சரி, இல்ல FCU இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம ஃப்ரெஷ் ஏர், ட்ரீட்டட் ஃப்ரெஷ் ஏரை வெளியில இருந்து நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ்க்கு பேர் தான் இது. என்ன பண்ணுது, எக்ஸ்சேஞ்சிங் தி ஏர் பிட்வீன் தி அவுட்டோர் அண்ட் கண்டிஷன் ஸ்பேஸ். அதாவது அவுட் சைட்ல இருந்த ஏரை நமக்கு உள்ள கொண்டு வருது, உள்ள இருக்க ஏரை நமக்கு வெளியில கொண்டு வருது. உள்ள இருக்க ஏரை வெளியில கொண்டு வர்றதுக்கான சிஸ்டத்துக்கு பேர் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன். அதே இது வெளியில இருக்க ஏரை நமக்கு உள்ள கொண்டு வருது பார்த்தீங்களா, அந்த ப்ராசஸுக்கு பேர் வந்து நம்ம ஃப்ரெஷ் ஏர் ஃபேன் சொல்றோம். அப்ப ஃப்ரெஷ் ஏர் அண்ட் எக்ஸாஸ்ட், இது ரெண்டையும் நம்ம வென்டிலேஷன் சிஸ்டம்னு சொல்றோம். The purpose of the ventilating என்னன்னு கேட்டீங்கன்னா, to dilute the gases contaminants. இப்போ உள்ளுக்குள்ள நம்ம சுவாசிக்கிறோம், சுவாசிக்கிறப்ப நம்ம கார்பன் டை ஆக்சைடு வெளியில விடுறோம். அப்போ நமக்கு ஃப்ரெஷ் ஆக்சிஜன் எங்க இருந்து வரும், வெளியில இருந்து நம்ம எடுக்கணும். அதுக்கு இந்த வென்டிலேட்டிங் யூனிட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏர் மூமெண்ட்ஸ், ஒரு ஹியூமன் கம்ஃபர்ட் அப்படிங்கிறது வந்து டெம்பரேச்சர் மட்டும் இல்லை, இந்த ஏரோட மூமெண்ட், நம்ம ஏரோட மூமெண்ட், இந்த வெலாசிட்டி எப்படி அது சர்க்குலேட் ஆகுது நம்மளை சுற்றி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ஏர் மூமெண்ட் வந்து டு அச்சீவ் தி ப்ராப்பர் வென்டிலேஷன் அண்ட் ஃபெசிலிட்டி தி தெர்மல் எனர்ஜி டிரான்ஸ்ஃபர். அதாவது நம்மளுடைய அவுட் சைடு ஏர் இன்சைடு ஏர் வந்து மிக்ஸ் ஆகணும், அது போக நம்மளுடைய இன்சைட்ல இருக்க ஏர் வந்து வெளியில போகணும். இந்த மாதிரி மினிமம் ஒரு ஏர் மூமெண்ட்டை நம்ம உண்டாக்கணும் இல்லையா. இந்த ஏர் மூமெண்ட் ப்ராசஸும் HVAC ப்ராசஸ்ல வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் தி கம்ஃபர்ட் ஆஃப் தி ஆக்குபென்ட். அதாவது ஒருத்தர் ரூமுக்குள்ள இருக்காரு, அவர் கம்ஃபர்ட்டா இருக்கணும்னா இந்த எல்லா ப்ராசஸுமே ஹீட்டிங், கூலிங், குமிடிஃபையிங், டீகுமிடிஃபையிங், கிளீனிங், வென்டிலேட்டிங், ஏர் மூமெண்ட்ஸ், இது எல்லா ப்ராசஸையும் ஒரு HVAC டெக்னீஷியன் இல்லை ஒரு HVAC இன்ஜினியர் கண்டிப்பா இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பார்க்கலாம், காம்போனன்ட்ஸ் வித்தின் தி HVAC சிஸ்டம். நம்ம HVAC சிஸ்டத்தில் என்னென்ன காம்போனன்ட்ஸ், அதை எப்படி கான்ஃபிகர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். என்னென்ன டைப் ஆஃப் HVAC சிஸ்டம் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எப்படி அது ஒர்க் பண்ணுது, அதோட அட்வான்டேஜ் என்ன, அதோட டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறத இனி வர்ற ஸ்லைட்ஸ்ல ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். HVAC காம்போனன்ட்ஸை 4 வகைப்படுத்தலாம். ஒன்று வந்து சோர்ஸ் காம்போனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து டிஸ்ட்ரிபியூஷன் காம்போனன்ட் அப்படிம்போம், அடுத்து டெலிவரி காம்போனன்ட் அப்படிம்போம், ஃபைனலா கண்ட்ரோல் காம்போனன்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம். இதை நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நீங்க ஸ்பிளிட் ஏசி எடுத்துக்கிறீங்க. ஸ்பிளிட் ஏசியில் என்ன இருக்கு, ஒரு இன்டோர் யூனிட் இருக்கு, ஒரு அவுட்டோர் யூனிட் இருக்கு. அப்ப அந்த அவுட்டோர் யூனிட் இருக்குல்ல, அங்க கம்ப்ரஸர் இருக்கு இல்லையா, அந்த கம்ப்ரஸர் இருக்கு, கண்டென்சர் இருக்கு. அப்ப மெயினா அந்த கம்ப்ரஸர் வந்து உங்களுக்கு சோர்ஸ் காம்போனன்ட். டிஸ்ட்ரிபியூஷன் காம்போனன்ட்ங்கிறது அங்கிருந்து ரெஃப்ரிஜரண்ட்டை நம்ம உள்ள கொண்டு வரோம், இன்டோர் யூனிட்டோட கனெக்ட் பண்றோம். அப்ப அந்த ரெஃப்ரிஜரண்ட் பைப், இன்லெட் அவுட்லெட் பைப் இருக்கு, அது டிஸ்ட்ரிபியூஷன் காம்போனன்ட். டெலிவரி காம்போனன்ட்ங்கிறது நம்மளோட இன்டோர் யூனிட் போட்டிருக்கோம், அந்த இன்டோர் யூனிட்ல கிரில் இருக்கு பாருங்க, அந்த கிரில் வழியா தான் ஏர் வெளியில வருது. அப்ப அந்த கிரில் தான், அந்த இன்டோர் யூனிட்ல இருக்க கிரில் தான் டெலிவரி காம்போனன்ட்ஸ் அப்படிங்கிறோம். இதுக்கு உள்ள பாத்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் பேனல் இருக்கும், அந்த எலக்ட்ரிக்கல் பாக்ஸுக்குள்ள நமக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் காம்போனன்ட்ஸ் எல்லாம் இருக்கும், அது தெர்மோஸ்டாட்டோட கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த கம்ப்ளீட் காம்போனன்ட்ஸுக்கும் கண்ட்ரோல் காம்போனன்ட்ஸ் பேரு. நம்ம என்ன பண்ணலாம், ஒன் பை ஒன் ஒண்ணுன்னா அதை பத்தி பார்ப்போம்.
சோர்ஸ் காம்போனன்ட் நான் ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ப்ரொவைட் தி பிரைமரி ஹீட்டிங் ஆர் கூலிங் எஃபெக்ட், அதாவது ஹீட்டிங் கொடுக்கும் இல்லைன்னா கூலிங் எஃபெக்டை கொடுக்கும். இதில் என்னென்ன இருக்குன்னா, ஒன்று வந்து ஃபர்னஸ், அது ஹீட் பண்ணுறதுக்காக. அடுத்தாப்புல டைரக்ட் எக்ஸ்பான்ஷன் காயில், இதுதான் எஃப்சியூ ஃபேன் காயில் யூனிட் இல்லைன்னா ஏஹெச்யூவில் இந்த டைரக்ட் எக்ஸ்பான்ஷன் காயில் இருக்கும். பாய்லரும் வந்து ஹீட் பண்ணுறதுக்காக உள்ளது. சில்லர்ஸில் ஏர் கூல்டு சில்லர், வாட்டர் கூல்டு சில்லர்னு 2 டைப் இருக்குது. இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறது ஏர் கூல்டு சில்லர். கூலிங் டவர், இது வந்து வாட்டர் கூல்டு சில்லருக்காக யூஸ் பண்ணுற அவுட்டோர் டிவைஸ் தான் கூலிங் டவர்ங்கிறது. அடுத்தது நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் காம்போனன்ட்ஸ் அப்படின்னா என்ன? டிரான்ஸ்போர்ட் தி ஹீட்டிங் அண்ட் கூலிங் டு தி கண்டிஷன் ஸ்பேஸ். நான் சொன்னேன் இல்லையா, அவுட்டோர் யூனிட்ல அந்த ரெஃப்ரிஜரண்ட்டை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு 2 பைப் நம்ம கொண்டு வந்து உள்ள இன்டோர் யூனிட்ல கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு பேர் தான் டிஸ்ட்ரிபியூஷன் காம்போனன்ட்னு சொன்னேன். இங்கே பார்த்தீங்கன்னா அது என்னென்ன? பம்ப்ஸ், பைப்ஸ், காயில்ஸ் அண்ட் வால்ஸ். அதாவது ஒவ்வொரு யூனிட்டுக்கும் மாறும். அது விண்டோ ஏசி, ஸ்பிளிட் ஏசி, ஃபேன் காயில் யூனிட், ஏஹெச்யூ, ஒன்றுன்னா நம்ம அது எல்லாத்தையும் படிக்க போகிறோம். இப்போ ஜஸ்ட் நீங்கள் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. எண்ட் தி கோர்ஸில் உங்களுக்கு இந்த கோர்ஸ் எல்லா HVAC மாடியூலையும் படித்து முடிக்கிறப்ப கிளியராக உங்களுக்கு அதை புரிஞ்சுக்கலாம். ஃபேன், டக்ட் அண்ட் டேம்பர், இது எல்லாமே உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் காம்போனன்ட்ல வந்துடும். டெலிவரி காம்போனன்ட்ஸுங்கிறது வந்து அந்த கண்டிஷன்டு ஸ்பேஸில் நம்ம வந்து கிரில் மூலியமா வெளியில அந்த கண்டிஷன்டு ஏரை பாஸ் பண்றோம். இப்போ டிஃப்யூசரா இருக்கலாம், பேஸ் போர்டு உங்களுக்கு ரேடியேட்டரா இருக்கலாம், ஃபேன் காயில் யூனிட்ல பார்த்தீங்கன்னா அதோட அவுட் சைடு கிரில். இது எல்லாமே டெலிவரி காம்போனன்ட்ஸ் நம்ம சொல்றோம். அது போக சில அதர் டெர்மினல் டிவைசஸ் இருக்கு. அதை நீங்க பிக்சர்ல பார்த்தாவே உங்களுக்கு புரியும். எல்லாமே லூயர்ஸ் டைப். கண்ட்ரோல் காம்போனன்ட்ஸ், இது மெயினாக கண்ட்ரோல் நமக்கு எதுக்கு வேணும்? டெம்பரேச்சரை கூட்டணும், குறைக்கணும், லூயர்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி கண்ட்ரோலிங் மெக்கானிசத்துக்காக யூஸ் பண்ணுறது வந்து நம்ம கண்ட்ரோல் மெக்கானிசம். மெயினாக இது வந்து சேஃப்டிக்கும் கம்ஃபர்ட்டுக்கும் ஆட்டோமேட்டட். சேஃப்டியும் கம்ஃபர்ட்டையும் நம்ம ஆட்டோமேஷன் பண்ணி ப்ளஸ் எனர்ஜி எஃபிஷியன்சி ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட். இங்கே வந்து எனர்ஜி நம்ம கரெக்டான டெம்பரேச்சர் நம்ம மெயின்டைன் பண்ணாமல் நமக்கு 18, நமக்கு வந்து 23 போதும். நம்ம 18 மெயின்டைன் பண்ணோம்னா என்ன ஆகும்? எனர்ஜி வேஸ்ட் ஆயிரும், நம்மளுடைய ஹெல்த்தும் அஃபெக்ட் ஆயிரும். இதுல என்னென்னா இன்புட் டிவைசஸ், கண்ட்ரோலர், கண்ட்ரோல்டு டிவைசஸ், மேனுவலி ஆன் பண்ற சுவிட்ச், இது எல்லாமே உங்களுக்கு கண்ட்ரோல் காம்போனன்ட்ஸ்னு சொல்றோம். அதாவது தெர்மோஸ்டாட், ஆக்சுவேட்டர், இந்த மாதிரி எல்லாமே கண்ட்ரோல் காம்போனன்ட்ஸ்குள்ள கொண்டு வந்துரும். இப்ப நமக்கு மெயினா பாத்தீங்கன்னா HVAC சிஸ்டம் வந்து யூனிட்டரி சிஸ்டம், சென்ட்ரல் சிஸ்டம் அப்படின்னு 2 வகையா நம்ம பிரிக்கிறோம். அதுல சென்ட்ரல் சிஸ்டம் அப்படிங்கிறது என்னங்கிறத பார்க்கலாம். இங்க வந்து மேஜர் சோர்ஸ் ஆஃப் சென்ட்ரல் சிஸ்டத்தில் வந்து ஒரு பிளான்ட் ரூம்ல இருக்கும். இந்த ஒரு பில்டிங்க்கு தேவையான சில்டு வாட்டரை பிளான்ட் ரூம்ல இருக்க சில்லர்ல இருந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி அங்கிருந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன், டெலிவரி, கண்ட்ரோல் காம்போனன்ட்ஸ் அந்த பில்டிங்க்கு பூரா நம்ம கொடுப்போம். இதை உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, சென்ட்ரல் சிஸ்டத்தில் ஒரு பிளான்ட்ல ஏர் கூல்டு இல்லைன்னா வாட்டர் கூல்டு சில்லர் நம்ம வச்சிருப்போம். அங்கிருந்து சில்டு வாட்டர், அந்த சில்டு வாட்டருக்கு நமக்கு பிரைமரி பம்பு, செகண்டரி பம்பு இருக்கும். அதுல இருந்து நேர செகண்டரி பம்ப்ல இருந்து நம்ம எந்த ஏரியாவுக்கு ஃபீட் பண்ணணுமோ அந்த ஏரியாவுக்கு பம்பு மூலியமா இந்த சில்டு வாட்டர் நம்ம ஃபீட் பண்ணுவோம். அந்த ரூமோட சைஸை பொறுத்து அங்க FCU ஃபேன் காயில் யூனிட் வச்சிருப்போம், இல்லை அப்படின்னா AHU வச்சிருப்போம். அந்த AHU FCU டக்ட் மூலியமா எல்லா இடத்துக்கும் தேவையான அந்த கண்டிஷன்டு ஏரை கொண்டு போகும். அதுல எல்லாமே உங்களுக்கு தெர்மோஸ்டாட் இருக்கும், டேம்பர் இருக்கும், அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தான் சென்ட்ரல் சிஸ்டம். நம்ம ப்ராக்டிக்கலாவே இது ஒரு பிக்சர், ஒவ்வொரு படங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த கோர்ஸ்ல நம்ம பார்ப்போம். அதே மாதிரி யூனிட்டரி சிஸ்டம் அப்படின்னு பார்த்தா இது ஒரு பேக்கேஜ் டூகெதர், ஒரு சிங்கிள் என்க்ளோசரா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம விண்டோ ஏசி ஒரு இதா இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் நம்ம யூனிட்டரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லி. இதை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றது யூனிட்டரி சிஸ்டம் ரொம்ப ஈஸியா இருக்கும். கம்பேரிங் தி சென்ட்ரல் அண்ட் யூனிட்டரி சிஸ்டம். இப்போ நம்ம வந்து இந்த சென்ட்ரல் சிஸ்டத்தையும் யூனிட்டரி சிஸ்டத்தையும் நம்ம கம்பேர் பண்ணுவோம். இது என்னன்னா, இந்த சென்ட்ரல் சிஸ்டம் வந்து பெரிய ஏரியா, பெரிய பில்டிங், மால், ஹோட்டல், இதுக்கெல்லாம் யூஸ் பண்றோம். இது யூனிட்டரி சிஸ்டம்ங்கிறது வந்து ஸ்மாலா சர்வர் ரூம், இல்ல சின்ன ரூம், அபார்ட்மெண்ட், சின்ன ஹவுஸ், அதுகளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் லோக்கல் யூனிட்டரி சிஸ்டம். சென்ட்ரலி லொகேட்டட் இன் டெடிகேட்டட் சர்வீஸ் ஸ்பேசஸ், நாய்ஸி எக்யூப்மெண்ட் கேன் பி acoustically isolated, condensation removed, piping not required. இதெல்லாம் வந்து சென்ட்ரல் சிஸ்டம். இதுக்கு வந்து நாய்ஸான எக்யூப்மெண்ட்டை வேற இடத்துல வச்சிடலாம், அதை நம்ம அக்கோஸ்டிக் வச்சு ஐசோலேட் பண்ணிக்கிறலாம். கண்டென்சேஷன் ரிமூவல் பைப் வந்து இதுக்கு வந்து தேவையில்லை.
இது நீங்கள் யூனிட்டரி சிஸ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அங்கே கண்டென்சேட்டர் ட்ரெயின் உங்கள் விண்டோ ஏசி ஸ்பிளிட் ஏசிலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு கண்டென்சேட்டரோட ட்ரெயின் போட்டு அதை கொண்டு போயிருக்கணும். அதாவது இதுக்கு ஒரு தனியாக இன்டோர் அவுட்டோருக்கு வந்து யூனிட்டரில் வந்து பவர் வயரிங் தனியாக. HVAC ப்ராசஸோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம திரும்ப அடுத்த வீடியோவில் நம்ம இதே டாப்பிக்கில் HVACயில் உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி. தேங்க்யூ.